இது நம்ம அசம்பிள் பண்ண ஒரு கிளாஸ் டி ஆம்பிளிஃபையர். இதில் பார்த்தீங்கன்னா 5 சேனலுக்கு வந்து கிளாஸ் டி யூஸ் பண்ணியிருக்கிறோம். 50 வாட் இன்ட்டு 2, சென்டருக்கு வந்து 100 வாட். ரிமோட் கிட் பார்த்தீங்கன்னா ஜெம்டிக்னோட ரிமோட் கிட் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் இன்பில்ட்டாக ப்ளூடூத் வந்துடும், பென்ட்ரைவ் வந்துடும். சப்வூஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதனோட வாட்ஸ் வந்து அரௌண்ட் 300 வாட் வரும். கிளாஸ் டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரைமரி வந்து 230 வோல்ட் ஏசி, செகண்டரி வந்து 24 வோல்ட் டிசி. 2 எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். 2 ஐசிக்கு ஒரு எஸ்எம்பிஎஸும் ஒரு ஐசிக்கு மட்டும் ஒரு எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அந்த ஆம்ப் ஆன் பண்ணி நான் ஆசிலோஸ்கோப்பில் கனெக்ட் பண்ணுறேன். அதில் ஒரு டெஸ்டார்ஷன் வேவ் ஃபார்ம் நீங்களே பாருங்கள். ரொம்ப மினிமலான டெஸ்டார்ஷன் தான், குவாலிட்டி பர்ஃபெக்டாக இருக்கும்.